ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா உருளைக்கிழங்கு முட்டையும் வச்சு ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? உங்ககிட்ட உருளைக்கிழங்கு முட்டையும் மட்டும்தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக ஒரு பொரியல் பண்ணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டதுமே நல்லா ஒரு 10 பல் பூண்டு நல்லா நசுக்கி அதில் போட்டுருங்க. அது கொஞ்சம் நல்லா இதானதுமே சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் இதானதுமே ஒரு 4-5 வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அது நல்லா ப்ரௌனிஷாக ஆனதுமே உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு பொடிசாக நல்லா கட் பண்ணி வச்சது அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா அது கலரி விட்டுக்கோங்க. ஒரு கேஸ் ஸ்லோவில் வச்சுருங்க. கேஸ் ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், சாம்பார் தூள் இது போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா அது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. நல்லா தெளித்து விட்டுட்டு அதிலே கம்மியிலே இருக்கட்டும். கம்மியிலே வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷத்தில் ஒரு 2-3 டைம் அடிக்கடி எடுத்து கலரி மட்டும் விட்டுக்கோங்க. கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது எல்லாமே ஒரு ஓரமாக தள்ளிட்டு உங்களுக்கு எவ்வளோ 2-3 முட்டையை எவ்வளோ வேணுமோ அது உடச்சி ஊற்றி அது நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இது முட்டை மிக்ஸ் பண்ணும்போது கேஸ் ஃபாஸ்ட்டாக கூட வச்சுக்கலாம். கேஸ் ஃபாஸ்ட்டாக வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுமே அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறுங்க. நல்லா கிளறிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் இது தோசை இட்லிக்கும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பசங்களுக்கு டிஃபனுக்கு சாப்பாடு சுட சுட சாப்பாடு கூட இதில் போட்டு கலரி கொடுத்து விட்டுட்டிங்கன்னா சூப்பராக பசங்க காலி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பாய்.